டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இங்கே என்ன பண்ண போகிறோம், மீன் பிடிக்க போகிறோம். இதுதான் எங்களோட புது லொக்கேஷனு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இங்கே மீனுக்கான ஃபுட்டை எப்படி ரெடி பண்ணி இதில் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இப்படி அமுக்கல் இது என்னென்ன போட்டிருக்குது, என்னென்ன போட்டிருக்கு, தீவனம், கோழி தீவனம், தவிடு, கோதுமை மாவு, மைதா மாவு, ஏலக்காய், மிட்டாய் பவுடரு, முட்டை, பிஸ்கட்டு. அப்பா இவ்வளோ ஐட்டம் ஆட் பண்ணுமா? 200 ரைட்டு, அதுக்கு ஒர்த்து தான். என்னப்போ இங்கே பாருங்கள், கலர் கலராக இங்கே வந்து முள்ளில் வந்து கோத்துட்ருக்காங்களே, இது வந்து சாக்லேட்டோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. இது ஒரு சின்ன பஞ்சு மீனுக்காகவே. இது வந்து ஒன்ஸ் இதை முள்ளில் கோத்துட்டு அது அப்படியே தீனியில் எப்படி அழகாக நீட்டாக சொருகிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். எல்லா சைட்லேயும் ஒவ்வொரு முளையிலும் அப்படியே இந்த முள்ளை சொருகி வச்சிடுறாங்க. அவ்வளோதான். தூக்கி போடுற சவுண்டை கேளுங்களேன். இப்போது நாங்கள் போட்ட தூண்டியில் மீன் மாட்டிக்கிச்சு. இதை எப்படி எடுக்கிறோம் மட்டும் பாருங்கள். இங்கே பாருங்கள், மீனை கரையேற்றும் போது முள்ளிலேருந்து மீன் வந்து கழட்டிட்டு வந்துடுச்சு. அது எப்படி கேட்ச் பண்ணுறா மட்டும் பாருங்கள். முள்ளு கையில் ஏறிடுச்சு. முள்ளு கையில் ஏறிடுச்சு. சரியா, அப்படியே கைப்பிடி செம்மையாக இருக்குங்களா? இருப்புங்க, கிளம்பும் போதுன்னு நினச்சி தான் கிடைக்குது. ஒரு தூண்டில் மீன் எங்கேயோ இழுத்துட்டு போயிடுச்சு. அதை தான் நம்ம நண்பர் தேடிட்டு இருக்கிறாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அது எங்கேயோ இங்கே தான் இருந்தது. கடைசியில் சைடில் இருந்தது ஒரு இடத்துல. ரொம்ப டைட்டு நரம்பு தாண்டி வந்துடுது. மீனை பார்த்தா அங்கே இருக்கு. குரங்கிட்ட எங்க ஆடுதுரா தாமரை பாடுறான்னு ஒழுங்கா நான் எதுவும் பண்ணல. மீன் அடிச்சது, மீன் அடிச்சதுன்றா. போட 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 போட. இது கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல. நாங்கள் உட்காந்துருக்கும் போது அங்கேருந்து ஒரு குரல் கேட்டது, ஓடியாங்க ஓடியாங்கன்னு. கடைசியில் என்னன்னு கேட்டால் ஒரு மீன் வந்து தூண்டில் எடுத்துட்டு ஓடிட்டு இருக்கு தண்ணி உள்ள. பாருங்க, அது எப்படி போய் பிடிப்பாங்க மட்டும் பாருங்க. எப்படி எடுத்துட்டு போய் பாரு, இழுத்துட்டு போயிட்டே இருக்கு பாரு. மக்களே பாருங்க, மீன் இழுத்துட்டு போறத வாட்டர்கேன சேஸ் பண்ணி போயிட்டு இருக்காரு ஒருத்தர். நீ மேலே வந்துடுறா. அது போயிட்டாரு. இங்கே நிற்க முடியல. ஆழது ஆழம். வா வா. இன்னும் இவ்வளோ ஆழம் இருக்குது. இங்கேயே இவ்வளோ ஆழம் இருக்குது. ஒரு 50-60 மீட்டர் இருக்கும் இங்கேருந்து. இங்கேருந்து போயிட்டு திரும்பி அந்த வாட்டர்கேனை எடுத்துக்கிட்டு திரும்ப அவ்வளோ தூரம் இங்கே நீந்தி வராரு இவர். பார்த்துங்க, அங்கே நிற்க முடியாது. இன்னும் கொஞ்சம் மேலே வாங்க. சரி, வாட்டர் வேணா எவ்வளோ இடத்துல இழுத்து போகுது. நம்ம பழைய பாட்டில் உள்ள மாட்டிச்சு. ஓ, இங்கே இருக்கு இங்கே இருக்கு இங்கே இருக்கு இங்கே இருக்கு இங்கே இருக்கு. இல்லை இல்லை, ஸ்லோ ஸ்லோ. அதுக்கு என்ன பண்றது? சுத்திட்டியா? சுத்தி எட்டனோட தமிழா காட்டுவேன். அப்படி இல்லை. ஆமாம்,
1 கிலோ. என்னங்க கம்பி கட்டுற வேலைலாம் காட்டுறீங்க? ஓகே இது நல்லா வலுவாக மாட்டிடுச்சு போலல. அடுத்த மீன் சிக்கிடுச்சு, அதை தூக்கிறதுக்கு தான் ஓடிட்டு இருக்கிறோம். எடுத்து பார்த்து மூக்கல போய் இப்படி நன்ற ஒரு இன்னைக்கு இவரோட ராசி என்னன்னு தெரியல. இவர் போட்ட தூண்டில தான் எல்லா மீனுமே மாட்டிச்சு. மாட்டின 8 மீனுமே இவர் போட்டது. கடிக்குதா? நானா போச்சு அவ்வளோதான். மீனை பிடிச்சி தூக்கும் போது வாயில் கையை வச்சிட்டாரு. மீனை எப்படி கடிச்சு வச்சுட்டு பாருங்க அவர் கையை. பல்லு பதிருச்சு, அந்த அளவுக்கு இருக்குது. இன்னொரு மீன் மாட்டிக்கிச்சு. ஆனால் இந்த இடத்துல ஒரு சோகமான விஷயம் என்னன்னா, கிட்டைக்கு மீன் எடுக்கும் போது மீன் மிஸ் ஆகிடுச்சு. பாருங்கள் அது எப்படி மிஸ் ஆகுதுன்னு. நான் தெளிவாக கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக வருது மீன். இதில் மிஸ் ஆயிடுச்சு. ஆயிடுச்சு போயிடுச்சு. இல்லை ஸ்லோவாக இன்னும் தரையில். இந்த டைம் மாட்டின கெண்டை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, பார்க்கவே சூப்பராக இருந்தது. எனக்கு இந்த கெண்டை தான் ரொம்ப பிடிச்சிருந்தது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நீங்களே பாருங்கள். காட்டு இது வேணா வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது. வாலில் ஒன்று மாட்டிருக்கு, தெரியுதா இல்லையா? கண்ணில் ஒன்று. சூப்பர். இப்படி வாட்ரு அங்கே கீழே பார்த்து ஒழுங்காக சுற்றுறான். ஊரடிக்கலையா? வரேன் மீன் பிடிச்சிட்டு இருக்கேன், வரேன். இதோட லாஸ்ட்டாக நான் முடிச்சுட்டு இந்த அன்னைக்கான டே வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு மீன் மட்டும் நான் எங்கள் வீட்டுக்கு எடுத்து போயிட்டு சமைச்சு சாப்பிட்டேன். சும்மா சூப்பராக இருந்தது, வேறு லெவலில் இருந்தது. நண்பர்கள் அனைத்திலும் அவங்களும் அங்கே போய் சமைச்சிட்டு வீடியோ காலில் பேசினாங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு. நல்லா போச்சு. அடுத்தது பிளான் பண்ணியிருக்கிறது கடலூர் சைடில் பீச்சுக்கு போகலான்னு ஒரு பிளானில் இருக்கிறோம். பார்ப்போம். கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. நல்லா சாப்பிட்டு பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நாங்கள் லோக்கலில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சாப்பிட்டு போகிறோம். செம்ம ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்தது.